ஆனால் யுத்தத்தில் புதிய அப்டேட்டுகள் கொஞ்சம் சொல்லுங்களேன். புதிய அப்டேட்டுன்னு சொல்லுங்க தம்பி. அமெரிக்காவுக்கு இப்போ நடந்திக்கிய வேலையை ஒரு காமெடி ஃபில்ம் ஒன்று எடுக்கணும். அந்த மாதிரி வேலையோடு தான் இப்போ அமெரிக்காவுக்கு நடந்து கொண்டு போகுது. பட்ட செய்யணும் எந்த செல்லுவோம். இப்போ பொதுவாக அமெரிக்கா உலக நாட்டுகள் எல்லாம் பயம் காட்டி எந்த செல்லு உங்களோட ஆட்சியை மாற்றுவேன், உங்களோட ரெஜிம் சேஞ்ச் பண்ணுவேன், உங்களோட நாட்டுள்ளுக்கு பூதுவேன், உங்களோட இதாப்பேன், அடக்கி ஆள்வேன், அப்படி இப்படின்னு சொல்லி டோக்குடுவது தானே. இப்போ இரான் மாற செய்யணும்னு போட்டிக்கு அமெரிக்காவோட முக்கியமான இராணுவ தளபதிகள் எல்லாத்தையுமே ஒரு மீம்ஸ் போஸ்ட் ஒன்று சமைச்சு போட்டு ரெஜிம் சேஞ்ச் ஆஃப் சக்ஸஸ் அப்படின்னு சொல்லி அப்படி போட்டு என்ன காரணம்? ஆக்சுவலி இப்போ ஈரான் ரெஜிம் சேஞ்ச் பண்ணுவேன், ஈரானில் ஆட்சியை மாற்றி அவங்களுக்கு தேவையான ஆட்சியாளரோடு போடுறதுக்குன்னு சொல்லிக்கொண்டு அமெரிக்கா இப்போ முக்கியமான தளபதிகள் அமெரிக்காவில் இருக்கிற இராணுவத்தை சேர்ந்த முக்கியமான தளபதிகள், அப்போ அரச நிறுவனத்தை சேர்ந்த முக்கியமான அதிகாரிகள் எல்லாத்தையும் டொனால்ட் ட்ரம்ப் மாற்றி என்ன காரணம் கேட்டால் இப்போ தரைப்படை உள்ள நுழையவானம் அது எங்களோட அமெரிக்க இராணுவத்துக்கு மிகவும் ஆபத்து, உயிரிழப்பு சேதம் கூடையாக ஏற்படும்னு சொல்லி ஒரு அதிகாரி டொனால்ட் ட்ரம்ப்புக்கு சொன்னாக்க அப்படி இல்லை அது சரி வரல, நீ சரி வரலன்னு அவரை பதவி நீக்கம் பண்ணுற. அப்போ நாங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, ஈரான் வான் பாதுகாப்பு நல்ல பவர்ஃபுல்லாக ஆகிக்குது, அதை சுற்றி நாங்கள் விமானங்களை பார்த்து தான் ஒசக்கால கொண்டு போகணும். இப்போ எத்தனையோ விமானம் இப்போக்கே அழிஞ்சிட்டு அதை சுற்றி விமானங்கள் கொண்டு கொஞ்சம் நாங்கள் யோசிக்கணும்னு சொல்லி சொன்னால் அந்த தளபதி எங்களாக்குற நீ செல்லு சரி வரல, அதெல்லாம் போய் அப்படி ஒரு வான் பாதுகாப்பும் ஈரான் இல்லைன்னு சொல்லி அந்த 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 அவரை பதவி நீக்கம் பண்ணுற. அப்போ இஸ்ரேலோட பேச்சை கேட்டுக்கொண்டு நீங்கள் யுத்தத்துக்கு போவானம், எங்களோட நாட்டு பொருளாதாரத்துக்கு அப்செட், அப்போ எங்களோட நாட்டு மக்கள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, இந்த யுத்தத்தை நாங்கள் நிப்பட்டோம்னு சொல்லி முக்கியமான அரசு அதிகாரி ஒன்று டொனால்ட் ட்ரம்ப்புக்கு அட்வைஸ் பண்ணால் நீ சரி வரல, அப்படி இல்லை அது ஒன்றும் இல்லை, நீ ஒன்றும் பதவி நீக்கம் அப்படின்னு சொல்லி இந்த யுத்தத்துக்கு இந்த போருக்கு எதிராக யார் எல்லாம் கதைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் பதவி நீக்கம் பண்ணி 1-2 இல்லை, இப்போ ஒரு 20-30 பேரை பதவி நீக்கம் பண்ணி அதுதான் நீங்கள் தான் போட்டிக்கு எங்கிட்ட ஆட்சியை மாற்றத்துக்கு இப்போ கூட ரெஜிம் சேஞ்ச் ஆகி அது சக்ஸஸ் ஆகுது தாரேன்னு சொல்லி அப்படி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிக்கிறான். டொனால்ட் ட்ரம்ப் செய்த வேலையால் இந்த யுத்தத்தை எடுத்து டொனால்ட் ட்ரம்ப் சைடுக்கு ஒரு படம் ஒன்று நடித்து சொட்டப்படியான ஒரு காமெடி ஃபில்ம் ஒன்று போடலும் டொனால்ட் ட்ரம்ப்பை வச்சு அது மாதிரி ஒரு பைத்தியக்கார வேலைன்னு தான் செய்யுது. எங்கள்ட பார்ப்பாங்க சொல்லு புத்தி சுவாதீனம் இல்லாத ஒரு யோசனையும் இல்லாத ஒத்தட கைக்கு கரண்டி ஒன்றையாலும் கொடுக்குவானு, இது ஸ்பூன் ஒன்றையாலும் கொடுக்குவானு, அதால் சரி குத்தி கொள்ள பண்ணிடுவான்னு சொல்லி இப்போ பாரு பெரிய வல்லரச நாடொண்டே இது மாதிரி டொனால்ட் ட்ரம்ப்னு சொல்லி ஒரு புத்தி சுவாதீனம் இல்லாத ஆள்கிட்ட கையில் கொடுத்து முழு உலகமே பொருளாதாரத்தில் விழுந்து அடுத்தது என்ன நடக்குமோ தெரியா, டொனால்ட் ட்ரம்ப் அடுத்தது என்ன முடிவெடுக்குமோ தெரியா, இன்றைக்கு செல்லுவது இல்லை, நாளைக்கு செல்லுவது இல்லை, நாளன்றைக்கு செல்லு ஒரு நிலையான பேச்சு இல்லை. அதனால தான் உலக நாடுகள் எல்லாம் இப்போ ஒரு கொமெடி கேரக்டர் ஒன்றா பார்க்க தொடங்கி விளங்கினா கரண்டியே கொடுக்க வாரம்னு சொல்லி கூட வல்லரசு நாடுன்னு கொடுத்தா இப்படிக்குமே. இது நடந்த இஸ்ரேலோட பேச்சை கேட்டுக்கொண்டு யுத்தத்துக்கு போய்த்து அவ்வளோ பெருசாக உலகத்தை அவள் ஒன்றும் ஈரானை பற்றி இவங்க எடுக்கல. 20 வருஷம் 30 வருஷம் ஈரானுக்கு பொருளாதார தடை போட்டே இந்த இனி அதனால் நினச்சா இவங்க ஈரான் பலகீனமாக ஈக்கும், இவங்களோட யுத்த ஆயுதமெல்லாம் பழைய ஸ்டைலில் தான் நீக்கும்னு சொல்லி தடபடன்னு சொல்லி அடித்து முடித்து இதை யுத்தத்தை முடிவுக்கு ஈரானை அடிப்பணித்து ஈரானுக்குள்ளே அமெரிக்காவுக்கு தேவையான ஒரு ஆட்சியாளர் போட்டு எண்ணெய் வளவெல்லாம் கொள்ளையடிக்கிறதுக்கே நினச்சி கொண்டே இதாகின கடைசியில் விஷயம் கேஸ் பாரம் வேறு மாதிரி ஆகிட்டு அமெரிக்கா நினச்சது உண்டு, இப்போ நடந்து கொண்டிக்க வேறுண்டு.